அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பான பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவிகளின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜோதிகளின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கங்களின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உண்டாக்கின பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஆட்கொண்ட பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நிலைப்படுத்தின பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். எம் எல்லாருக்கும் ஒரே பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகான் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அநாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆறுதலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெஷீரனின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எலியாவின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தானியேலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். முற்பிதாக்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் தகப்பனுடைய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ பூமியின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதங்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஒன்றான மெய் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய ஒரே தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் ஞானமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு தத்தங்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நம்பிக்கையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை சரிகட்டும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சேனைகளின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
என் தேவனே, என் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பெற்ற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை காண்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். தரிசனமாகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். மறைப்பொருளை வெளிப்படுத்தும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவர்களுக்கு தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாவாகிய என் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். குறைவுகளை நிறைவாக்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். விளைய செய்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். எரிச்சலின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். மன்னிக்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சகராகிய தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என் முகத்துக்கு இரட்சிப்பாயிருக்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாயிருக்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பொய்யுரையாத தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்மை மறைத்துக் கொண்டிருக்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். எம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். பூரண வடிவுள்ள சீயோனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறையார் ராஜ்யம் பண்ணும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். சுத்த இருதயமுள்ளவர்களாக இஸ்ரவேலுக்கு நல்லவராயிருக்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிகாரியாகிய கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தராகிய கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நீதியாக்குகிற கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நித்திய வெளிச்சமான கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு துணை செய்கிற கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியாயிருக்கிற கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர், உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் மாறாதவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய பரனாகிய கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமான ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களின் ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். சாலேமின் ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நிர்மல ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். அழிவில்லாத ராஜனே, உமக்கு ஸ்தோத்திரம். அதரிசனமுள்ள ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். யூதருடைய ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம்.
யெஷூரனின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு ஜெயத்தை தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களுக்கு பயங்கரமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவே உமக்கு ஸ்தோத்திரம். சதா காலங்களுக்கும் ராஜாவாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வலோகத்துக்கும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தர் பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய வாசியான பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் பரிசுத்தர் என்பவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். தூயாதி தூயவரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா நிசி உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா இலியோன் உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரோகி உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷிக்கினு உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சபயோத் உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா மெகாதீஸ் உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரொபேகா உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஓஷினு உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹினு உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹா உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹே உமக்கு ஸ்தோத்திரம். எலோஹிம் உமக்கு ஸ்தோத்திரம். எல்ஷடாய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்ற நாமத்துக்கு உமக்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேல் உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்துக்கு உமக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்த உமது நாமத்துக்கு உமக்கு ஸ்தோத்திரம். இன்பமான நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஊற்றுண்ட பரிமள தைலம் போல் இருக்கும் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமும் பயங்கரவுமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். வல்லமையில் பெரிய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். மகத்துவமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நாமம் சமீபமாயிருப்பதற்கு உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமம் பலத்த திருகம் உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உணர்வுள்ள ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். பலனுள்ள ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உற்சாகப்படுத்தும் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமரின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமுள்ள ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். குமாரனின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம்.
புத்திர சுவிக அதிகாரத்தின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். தேற்றரவாளனே உமக்கு ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். வைராக்கிய வாஞ்சியா இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கடங்கா பெருமூச்சோடு வேண்டுதல் செய்யும் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அசைவாடும் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனையின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நிலைவரமான பரிசுத்த ஆவியை உமக்கு ஸ்தோத்திரம். நியாயத்தின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சுட்டெரிப்பின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அல்வா ஒமேகாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதி அந்தமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். முந்தினவரும் பிந்தினவரும் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிருஷ்டிக்கு ஆதியாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருக்கிறவராக இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வரப்போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பாக இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களில் உயர்ந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா உன்னதமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகாபலனுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா நீதிபரரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் சூரியனே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியும் செம்மையுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் விளைச்சல்களை வர்த்திக்க செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாய பிரமாணிகரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒப்பற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாசற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். குற்றமற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சகரே உமக்கு ஸ்தோத்திரம். என் துருகமே உமக்கு ஸ்தோத்திரம். என் கேடகமே உமக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்த அடைக்கலமே உமக்கு ஸ்தோத்திரம். என் கோட்டையும் அரணுமே உமக்கு ஸ்தோத்திரம். என் அனுகூலமான துணையே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சண்ய கொம்பே உமக்கு ஸ்தோத்திரம். என் இரட்சிப்பின் அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்தும நங்கூரமே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்தும நேசரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்தும மணவாளனே உமக்கு ஸ்தோத்திரம். இளவுண்ட மலையே உமக்கு ஸ்தோத்திரம். பள்ளதாக்கின் லீலியே உமக்கு ஸ்தோத்திரம். ஷாரோனின் ரோஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். மருதோன்றி பூங்கொத்தே உமக்கு ஸ்தோத்திரம். வெள்ளை போல செண்டே உமக்கு ஸ்தோத்திரம். முற்றிலும் அழகானவரே உமக்கு ஸ்தோத்திரம். 10,000களில் சிறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேனிலும் வாய் மதுரமானதே உமக்கு ஸ்தோத்திரம். வெண்மையும் சிவப்புமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். விடிவெள்ளி நட்சத்திரமே உமக்கு ஸ்தோத்திரம். கிச்சிலி மரமே உமக்கு ஸ்தோத்திரம். வெளிமானுக்கும் மறைக்குட்டிக்கும் ஒப்பாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கண்ணியர்களால் நேசிக்கப்படுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமர்களால் நேசிக்கப்படுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நேசகுமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் குமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான தேவகுமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷகுமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். பூரணரான குமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரன் என அழைக்கப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
வாக்கு மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் பூரணரே உமக்கு ஸ்தோத்திரம். பூரண சற்குணரே உமக்கு ஸ்தோத்திரம். உலகின் ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ள சாட்சியே உமக்கு ஸ்தோத்திரம். அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ ஆட்டுக்குட்டியே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரே மேய்ப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மேய்ப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். மேய்ப்பரும் கண்காணிமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய மீறுதல்களின் நிமித்தம் வதிக்கப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களை சிலுவையுமே சுமந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். எம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தீரே உமக்கு எங்களுக்கு ஆயிரத்தம் சிந்தினீரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை நீர் ஏற்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். எம் ஒவ்வொருவருக்காய் மரணத்தை ருசி பார்த்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக பரிகசிக்கப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷரால் நிந்திக்கப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களால் அவமதிக்கப்பட்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரராக எங்களுக்காக வேண்டிக் கொண்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய குணமாக்கும் தழும்புகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுதலும் ஜீவனுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். முதற் பேரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். முதற் பலனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நானே வாசல் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தை வென்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாதாளத்தை வென்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோலை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் திறவுகோலை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்திலிருந்து இறங்கின அப்பமே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ நதியே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரின் ஊற்றே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனம் தீர்க்காயுசுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் கண்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய கண்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். ஞான கண்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஜெனிப்பித்த கண்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் கண்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கண்மலையே உமக்கு ஸ்தோத்திரம். என் மீட்பரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சகாயரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். என் நாயகனே உமக்கு ஸ்தோத்திரம். என் சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். என் சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இன்பமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் புகழ்ச்சி நீரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இரட்சிப்புமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் இரட்சிப்பின் பலனே உமக்கு ஸ்தோத்திரம். என் பலனும் கீதவுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜீவனின் பலனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் வெளிச்சமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிபரர் இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம்.
நசரேனாகிய இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிந்து பேசும் கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிராண சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளின் சிநேகிதரே உமக்கு ஸ்தோத்திரம். இறக்கப்பட்ட ஊச்சே உமக்கு ஸ்தோத்திரம். குற்றமற்ற இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். மாசற்ற இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். விலையேற பெற்ற இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தெளிக்கப்படும் இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நன்மையானவைகளை பேசும் இரத்தத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ஈவே உமக்கு ஸ்தோத்திரம். எம்முடைய பஸ்காவே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபாதார பலியே உமக்கு ஸ்தோத்திரம். பிணையாளியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மேசியாவே உமக்கு ஸ்தோத்திரம். முன்னோடியே உமக்கு ஸ்தோத்திரம். நடத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ரபி ரபூனி உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாயின் அடிமரமே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் வேரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிளை எண்ணப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாவாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாசனாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம். துதியில் மகிழ்வோனே உமக்கு ஸ்தோத்திரம். துதிகளில் வசிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். துதியின் மத்தியில் வாசம் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்தில் வாசம் பண்ணுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். கேருபீன்கள் மத்தியில் வாசம் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமில் வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷருக்குள் வாசம் செய்ய வரம் பெற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவனின் எல்லைக்குள் வசமா இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதரின் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உருண்டையின் மேல் வீற்றிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். திரளான தண்ணீர்களின் மேல் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் வலது பாரிசத்தில் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு உத்தமவரே உமக்கு ஸ்தோத்திரம். புனிதனுக்கு புனிதரே உமக்கு ஸ்தோத்திரம். மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபடுகிறவராக தோன்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான அப்போஸ்தலரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரும் போதகருமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனிடத்திலிருந்து வந்த போதகரே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான தீர்க்கதரிசியே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான வைத்தியரே உமக்கு ஸ்தோத்திரம். பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ள பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவமில்லாத பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். வரப்போகிற நன்மைக்குரிய பிரதான ஆசாரியரே உமக்கு ஸ்தோத்திரம். மாறி போகாத ஆசாரியத்துவம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மெல்கிசதேக்கின் முறைமையின்படி ஆசாரியரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை ஆளும் பிரபுவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் கண்மலையே உமக்கு ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேலின் ஆறுதலே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பணியாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் பயபக்திக்குரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் பங்காயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபை சிநேகித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனையில் ஆச்சரியமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயலில் மகத்துவமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயலில் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒத்தாசை வரும் பர்வதமே உமக்கு ஸ்தோத்திரம். கோணலை செவ்வையாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவுக்கு ஒரே பேரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் தூதனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் தூதனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தூதனானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாசனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் சேனை அதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சேனாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாதுகாவலானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியஸ்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சகோதரரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் அருணோதயமே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் பாத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் கிரீடமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அலங்கார முடியுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாலகனும் குமாரனும் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கமும் மன உருக்கவும் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளால் விரும்பப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். கழுகை போல எம்மை சுமக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கண்மணி போல் எம்மை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். வலங்கரத்தால் தாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். வலது பக்கத்தின் நிழலாயிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏக சக்கராதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். சாவாமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நித்யானந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். காணக்கூடாதவராயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் பிரகாசமே உமக்கு ஸ்தோத்திரம். இந்தின ஆதாமே உமக்கு ஸ்தோத்திரம். திராட்சை தோட்டக்காரரே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான திராட்சை செடியே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல விதை விதைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கனி கொடுக்கும்படி கொடியை சுத்தம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வத்துக்கும் சுதந்திரவாளியே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தை துவக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தை முடிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தடைகளை நீக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஆயுத்தம் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பட்சிக்கும் அக்கினியே உமக்கு ஸ்தோத்திரம். பயங்கரமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகாயம் செய்யும் கேடகமே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையான பட்டயமே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக மன்னாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரம குயவனே உமக்கு ஸ்தோத்திரம். பட்சபாதம் இல்லாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். இட அஸ்திபார மூலைக்கல்லே உமக்கு ஸ்தோத்திரம். அபிஷேகம் பண்ணப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீண்ட ஆயுசுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீடிய சாந்தமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ தன்மையின் சுரூபமே உமக்கு ஸ்தோத்திரம். சுத்த கண்ணனே உமக்கு ஸ்தோத்திரம். சபைக்கு தலையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்து சிங்கமே உமக்கு ஸ்தோத்திரம்.
யுத்தத்தில் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். யுத்தத்தில் பராக்கிரமமுள்ள கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் தலையை நசுக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெய கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையாய் வெற்றி சிறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் மிகவும் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மேலானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மிகவும் புகழப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்ய சம்பன்னரே உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்ட தம்முடையவர்களை புறக்கணீரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விழுகிற யாவரையும் தாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்களை கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலமே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுடைய வேண்டுதலை கேட்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையானவர்களின் வழக்கை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையும் எளிமையுமானவனை பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனை தீங்கு நாளில் விடுவித்து பாதுகாத்து சத்துருவின் இஷ்டத்துக்கு அவனை ஒப்புக்கொடாமல் வியாதியில் அவன் படுக்கை முழுவதை மாற்றி போடுகிறவரே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். மேட்டுமையான கண்களை தாழ்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவரே ஸ்தோத்திரம். பலமுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் லேசாக உதவி செய்கிறவரே ஸ்தோத்திரம். ஏழைகளை காத்து சுகமாயிருக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்பவரே ஸ்தோத்திரம். எளியவனை சிறுமையின்றி எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிறவரே ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்மாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறவரே ஸ்தோத்திரம். எளியவனின் வம்சங்களை மந்தையை போலாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்மாவை ரட்சிக்க அவன் வலது பாரிசத்தில் நிற்பவரே ஸ்தோத்திரம். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எளியவனை பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். எளியவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்றோரின் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். அநாதைகளை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விதைவைகளை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயகர் நீரே உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளின் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பவரே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளையும் விதவையையும் ஆதரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரதேசிகளை காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தயவினால் ஏழைகளை பராமரிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஊழியக்காரன் மேல் பெரிதாவப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரன் சுகத்தை விரும்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரன் வார்த்தைகளை நிலைப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலையாக மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஊழியக்காரரின் ஆத்மாவை கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது சமூகத்தை ஊழியக்காரர் மீது பிரகாசிக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மனுஷனுடைய நடைகளை உறுதிப்படுத்தும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல மனுஷன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லையே, கர்த்தர் உமது கரத்தினால் அவனை தாங்குகிறே ஸ்தோத்திரம். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களையும் உள்ளிதிரியங்களையும் சோதித்தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை சோதித்தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய எலும்புகள் எல்லாம் காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
நீதிமான்கள் கைவிடப்பட்டதில்லையே, அவன் சந்ததிக்கு அப்பத்திற்கு இறந்து திரிகிறதில்லையே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களை தாங்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கு உதவி செய்து விடுவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமானை பனை போல செழிப்பாக்கி லீபனோனிலுள்ள கேதுருவை போல வளர செய்கிறவரே, ஸ்தோத்திரம். நீதிமான்களை சிநேகிக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமான்கள் முதிய வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பீர்கள் என்றீரே, ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு துணையாயிருக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமர்களின் நாட்களை அறிந்திருக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்தும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை இரட்சிப்பினால் அலங்கரிப்பீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களுக்கு வழியை போதிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயந்தவர்களுக்கு உடன்படிக்கையை தெரிவிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களை கைவிடாத கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களுக்கு சமாதானம் கூறுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் புகழப்படத்தக்கவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவரே, ஸ்தோத்திரம். கேருபீன்களாலும் சேராபீன்களாலும் நித்தியம் போற்றப்படுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் தலையை உயர்த்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர், உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உயர் ஸ்தலங்களில் நிறுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை தாங்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர், ஸ்தோத்திரம்பா. எனக்கு ஆதரவாய் இருந்தவரே, இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் விளக்கை ஏற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் இருளை வெளிச்சமாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் செவியை திறந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் விண்ணப்பத்தை கேட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் அழுகையின் சத்தத்தை கேட்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கண்ணீர் உம்முடைய துருத்தியில் அல்லவோ இருக்கிறது, உமக்கு ஸ்தோத்திரம். என் கண்களை கண்ணீருக்கு தப்புவித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் காலை இடலருக்கு தப்புவித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அடிகளை உறுதிப்படுத்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்களை வலைக்கு நீங்களாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்களை மான்கால்கள் போலாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்கள் வலுவாதபடி நான் நடக்கிற வழியை அகலமாக்கினே, ஸ்தோத்திரம். என் வழியை செம்மைப்படுத்துகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை விசாலமான இடத்திலே கொண்டு வந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்களின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினரே, ஸ்தோத்திரம். நெருக்கத்தில் இருந்த என்னை கேட்டவர்களே விசாலத்திலே வைத்தீ, ஸ்தோத்திரம். எல்லா நெருக்கத்தையும் நீக்கி விடுவித்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி இரட்சிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். என் கை பிடித்து நடக்க பழக்குவோரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியானை பட்டயத்துக்கு தப்புவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யுத்த நாளில் என் தலையை மூடினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்மாவை சமாதானத்துடனே மீட்டீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினே, ஸ்தோத்திரம். என்னை பலத்தால் இடை கட்டுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் எனக்கு பலனை கட்டளையிட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அனாதி ஸ்நேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன் என்றவரே, ஸ்தோத்திரம். என்னை உமது காருண்யத்தால் பெரியவனாக்கினீர், ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்கினீர், ஸ்தோத்திரம். ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களின் சண்டைகளுக்கு என்னை தப்புவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாவுகளின் சண்டைகளுக்கு எம்மை விலக்கி காப்பாற்றுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக பழிக்கு பழி வாங்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு தீமைக்கு தீமையை சரி கட்டுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரி கட்டுதலை காணும்படி செய்வீர், ஸ்தோத்திரம். எனக்கு பொல்லாப்பை தேடுகிறவர்கள் வெட்கி லட்சியை அடைந்தபடி நான் ஸ்தோத்திரம்.
என்னை என் சத்துருக்களிலும் ஞான உள்ளவனாக்கிறதற்காக ஸ்தோத்திரம். என்னையும் பேரு நம்பிக்கையாயிருக்க பண்ணினீரே ஸ்தோத்திரம். என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை தேற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், ஸ்தோத்திரம். என்னை தேற்றும் உம் கோலுக்காக தடிக்காக ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினே, ஸ்தோத்திரம். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்னை தொடரும் நன்மைக்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம். என் கண்களுக்கு முன்பாக இருக்கும் உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். நான் பெற்ற சகாயத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் காலங்கள் உமது கரத்தில் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இங்கு நாளில் என்னை தமது கூடார மறைவில் மறைத்து ஒழித்து வைப்பதற்காக ஸ்தோத்திரம். மனுஷனுடைய அகங்காரத்திற்கு உமது சமூகத்தின் மறைவில் என்னை மறைத்ததற்காக ஸ்தோத்திரம். என்னை விடுவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் என்னை குணமாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என்னை உயிரோடு காத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் என்னை சேர்த்துக் கொள்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் என்னை தூக்கி எடுத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உளையான சேற்றில் நின்று தூக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பயங்கரமான குழியில் நின்று என்னை தூக்கி விடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மரண வாசல்களில் இருந்து என்னை தூக்கி விடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை மரணத்திற்கு தப்புவித்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவில் பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவை எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி மீட்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் பாவங்கள் மூடப்பட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் மீறுதலை மன்னித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் அக்கிரமங்களை எண்ணாதிருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் பாவங்களை எல்லாம் முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கினீரே, ஸ்தோத்திரம். என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். புது எண்ணெயால் என்னை அபிஷேகம் பண்ணுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நன்மையால் என் வாயை திருப்தியாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் வாயில் தேவனை துதிக்கும் புது பாட்டை தந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடை கட்டினீர், ஸ்தோத்திரம். அன்பின் கயிறுகளால் கட்டி இழுப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் மேல் நினைவாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஏற்றுக்கொள்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஆதரிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் என் பட்சத்தில் இருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். பயங்கரமான பராக்கிரமஸ்தாலியா என்னோடு இருக்கும் கர்த்தரே, ஸ்தோத்திரம். என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கிவிட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள் செய்பவரே, ஸ்தோத்திரம். உமது இடதுகை என் தலையில் கீழ் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது வலதுகரம் என்னை அணைத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது வலதுகரம் நீதியால் நிறைந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை பேசி யதார்த்தமானவைகளை அறிவிக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் நீதியை வெளிச்சத்தை போலும் நியாயத்தை பட்ட பகலை போலும் விளங்கம் பண்ணினீர், ஸ்தோத்திரம். என் பொருத்தனைகளை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜெபத்தை தள்ளாமல் இருந்த தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். தமது கிருபை என்னை விட்டு விலக்காமல் இருந்த தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினால் என்னை சந்திக்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றில் என்னை சந்திக்கும் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் ஸ்தோத்திரம்.
நான் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாயிருக்கவில்லை, உமக்கு ஸ்தோத்திரம். என் கருவையும் கண்கள் கண்டதே, உமக்கு ஸ்தோத்திரம். கற்பத்தில் ஒரு பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன், உமக்கு ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து நடத்தி வந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் நோக்கம் நீரே, என் இயேசுவே ஸ்தோத்திரம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர், நன்றி. உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர், ஸ்தோத்திரம். என் காலை தள்ளாட விட்டீர், ஸ்தோத்திரம். என்னை காக்கிறவர் உறங்க மாட்டீர், உமக்கு ஸ்தோத்திரம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்னை சேதப்படுத்துவதில்லை, ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னை எல்லா தீங்கிக்கும் விலக்கி காப்பீர், உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என் ஆத்மாவை காப்பீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் போக்கியும் என் வரத்தையும் என்றென்றைக்கும் காப்பீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும், உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் உட்காருதலையும் எழுந்திருத்தலையும் அறிந்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் நாவில் சொல் பிறவா முன்னே அதை நீர் அறிந்திருக்கிறீர், ஸ்தோத்திரம். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நான் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் என்னை உயிர்ப்பிக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் நாவி என்னில் தியங்கும் போது நீ என் பாதையை அறிந்திருக்கிறீர், ஸ்தோத்திரம். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் என்னை நெருக்கி உமது கரத்தினால் என் மேல் வைக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். என்னை வெகுவாய் தண்டித்தும் சாவுக்கு என்னை ஒப்புக்கொடாததற்காய் ஸ்தோத்திரம். விரோதிகளுடைய பற்களுக்கு எம்மை ஒப்புக்கொடாததற்காய் ஸ்தோத்திரம். நான் கூப்பிட்ட நாளில் எனக்கு மறுத்தர அருளினீர், உமக்கு ஸ்தோத்திரம். உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளுக்காய் ஸ்தோத்திரம். என் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி என்னிடத்தில் உள்ள என் பிள்ளைகளை ஆசீர்வதித்தீர், நன்றி. என் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். உச்சிதமான கோதுமையினால் என்னை திருப்தியாக்குகிறவரே, ஸ்தோத்திரம். எங்கள் மன விருப்பத்தின்படி எங்களுக்கு தந்தருளுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய தாழ்வில் எங்களை நினைத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எம்மை நினைக்கிற கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உமது சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர், ஸ்தோத்திரம். உமது பேரின்ப நதியினால் எமது தாகத்தை தீர்க்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்திலிருந்து ஒத்தாசி அனுப்பி ரட்சிக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களின் என்று ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர், ஸ்தோத்திரம். வெள்ளியை புடமிடுவது போல எங்களை புடமிட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நுகத்தடியை முறித்த கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்களாகவே, ஸ்தோத்திரம். உமது அடியாரின் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்குமாகவே, ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை உமக்கு பயந்தவர்கள் மேலும் உம்முடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் என்றென்றைக்கும் உள்ளது, ஆகவே ஸ்தோத்திரம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ உமக்கு பயப்படுகிற மேல் உம்முடைய கிருபை அவ்வளவு பெரிதாயிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார், ஆதலால் ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களுக்கு தக்கதாய் செய்யாமல் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாய் சரிகட்டாமல் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மேற்குக்கும் கிழக்குக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமா நீர் எம்முடைய பாவங்களை எம்மை விட்டு விலக்கினதற்காக ஸ்தோத்திரம். எங்களுக்காக எங்கள் கிரியைகளை எல்லாம் நடத்தி வருகிறவரே, ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்கு பலனையும் சத்துவத்தையும் அளிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைத்திருக்கிறீர், ஆகியவே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்காக ஒரு கொம்பை ஆயத்தப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தமது மந்தையை விசாரிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமது மந்தையை யுத்தத்திலே சிறந்த குதிரையாய் நிறுத்துகிறவரே, ஸ்தோத்திரம். வல்லமை உள்ளவும் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவம் உள்ளவும் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
கேதுரு மரங்களை முறிக்கும் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினி ஜுவாலையை பிளக்கும் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வனாந்திரத்தை அதிர பண்ணும் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பெண்மான்களை ஈணும்படி செய்யும் சத்தத்திற்காக ஸ்தோத்திரம். ரட்சிக்கும் உமது வலதுகரத்திற்காக உமது புயத்திற்காக ஸ்தோத்திரம். தம்முடைய வல்லமே விளங்க பண்ணும்படி பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கும் கண்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய முக பிரகாசத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கொள்ளையுள்ள பர்வதங்களை பார்க்கிலும் பிரகாசம் உள்ளவரே ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே ஸ்தோத்திரம். தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அடைக்கலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையானவனை தற்காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களை உருவாக்கி செயல்களை எல்லாம் கவனிக்கிறவரே ஸ்தோத்திரம். அவனவன் செய்கைக்கு தக்கதாய் பலனளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்ததற்காக ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாய் இருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறே ஸ்தோத்திரம். நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமை தேவனுடையது என விளம்பினீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமுள்ள யாவரும் இடத்தில் வருவார்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். யாவும் முடங்கும் நாவி யாவும் போற்றிடும் தேவன் என்று அறிக்கை பண்ணும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது கிரியைகளினால் பூமி திருப்தியா இருக்கிறது, உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறது, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர், நீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினாலும் பூமியை செழிப்பாக்குகிறீர், ஸ்தோத்திரம். பூமியின் பயிரை ஆசீர்வதிக்கிறீர், ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய காருண்யத்தால் நிறைந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களுக்காக ஸ்தோத்திரம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், ஸ்தோத்திரம். உம்முடைய பாதைகள் நெய்யாய் பொழிவதற்காக ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் உள்ள ஜீவ ஊற்றுகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகாளமாக இருக்கும் நியாயங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகாளமான உம்முடைய யோசனைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத உம்முடைய மகத்துவத்திற்காக ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள உம்முடைய கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். பர்வதங்கள் போல் இருக்கும் உம்முடைய நீதிக்காக ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கு மேலான உம்முடைய மகிமைக்காக ஸ்தோத்திரம். வானங்களில் விளங்கும் உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். மேகங்கள் பரியந்தம் எட்டுகிற சத்தியத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனுபுத்திரர் வந்தடையும் செட்டைகளின் நிழலுக்காக ஸ்தோத்திரம். 1000-10,000 தேவனுடைய ரதங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மேகங்களை ரதமாக்கி காற்றின் செட்டைகளின் மேல் செல்லுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களை திரையை போல விரித்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களை எல்லாம் எண்ணி அவைகளை பேரிட்டு அழைக்கிறவரே ஸ்தோத்திரம். உமது அறிவு அளவில்லாதது ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய காருண்யம் பெரியது ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது சௌந்தரியம் பெரியது ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது, உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபை பெரியது ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பகற்காலத்தில் கிருபை கட்டளையிடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனை பார்க்கில் உமது கிருபை நல்லது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையும் மகிமையை அருளுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிருபை எவ்வளவு அருமையானது, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நிர்மூலமாக ஆதிருப்பது உம்முடைய கிருபையே, உமக்கு ஸ்தோத்திரம். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர், நீர் செய்த உபகாரங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பராக்கிரமத்தை அணிந்து அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறீர், ஸ்தோத்திரம்.
ஒளியை வஸ்திரமாக தரித்துக் கொண்டிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய தூதர்களை காற்றுகளாக செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தவனமுள்ள ஆத்துமாவை திருப்தியாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பசியுள்ள ஆத்துமாவை நன்மையால் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது வேதத்தில் உள்ள உமது அதிசயங்களுக்காக ஸ்தோத்திரம். சிறுமையிலும் எனக்கு ஆறுதலாயிருந்த உம் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். உம் வசனத்தை நம்ப செய்தீரே, உமக்கு கொடானு கொடி நன்றி. உம்முடைய வார்த்தைக்கு என்னை உயிர்ப்பித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தின்படி என்னை நன்றாய் நடத்தினீர், நன்றி. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சமாயிருப்பதற்காக நன்றி. உம்முடைய வசனம் பேதைகளை உணர்வுள்ளதாக்குகிறதற்காக ஸ்தோத்திரம். மிகவும் புடமிடப்பட்ட உம் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷம், என் இருதயத்திற்கு மகிழ்ச்சியுமாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை உத்தவமாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய செயல்கள் எல்லாம் சத்தியமாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பயங்கரமான காரியங்களை எங்களுக்கு செய்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள உத்தரவு எங்களுக்கு அருளுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கோபம் ஒரு நிமிஷமே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தயவோ நீடிய வாழ்வு, உமக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுதும் கடிந்து கொள்ளாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் கோபம் கொண்டிராதவரே உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தியரின் தலைச்சன்களை சங்கரித்தீர், ஸ்தோத்திரம். கடலை உலர்ந்த தரையாக மாற்றினீர், ஸ்தோத்திரம். சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து ஜலத்தில் உள்ள வலு சர்ப்பங்களின் தலையை உடைத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் முதலைகளின் தலையை நறுக்கி போட்டு அதை வனாந்திரத்து ஜனங்களுக்கு உணவாக கொடுத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஊற்றையும் ஆற்றையும் பிளந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். மகா நதிகளை வற்றி போக பண்ணினீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆற்றை கால்நடையாகி கடக்க செய்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். பகலிலே மேகத்தினாலும் இரவினே அக்கினி வெளிச்சத்தினாலும் ஜனத்தை வனாந்திரத்திலே நடத்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம். கண்மலையை பிளந்து தண்ணீரை குடிக்க கொடுத்தீர், ஸ்தோத்திரம். மாராவின் தண்ணீரை மதுரமாக்கினீர், ஸ்தோத்திரம். தூதர்களின் அப்பமாகிய மன்னாவை கொடுத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோனையும் அவன் சேனையையும் சிவந்த சமுத்திரத்திலே கவிழ்த்து போட்டீர், உமக்கு ஸ்தோத்திரம். எரிகோவின் கோட்டையை வீழ்த்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய ராஜாக்களையும் பிரபலமான ராஜாக்களையும் சங்கரித்தீர், ஸ்தோத்திரம். கழுதையின் வாயை திறந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். சூரியனை கிபியோன் மேலும் சந்திரனை ஆயலோன் மேலும் தரித்து நிற்க செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குடிகளுடைய பொல்லாப்பு நிமித்தம் ஆறுகளை அவாந்திர வெளியாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய செயல்கள் எல்லாம் சத்தியமாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவாந்திர வெளியை தண்ணீர் தாடகமாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கண்மலையை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கற்பாறை நீரூற்றாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நிர்மூலமானவைகளை கட்டுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாழானதை பயிர் நிலமாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். காணாமற் போனதை தேடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். துரத்துண்டதை திரும்ப செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நசல் கொண்டதை திடப்படுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எலும்பு முறிந்ததை காயங்கட்டுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். காற்றுக்கு ஒதுக்காக இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பெரும் வெள்ளத்துக்கு புகலிடமே, உமக்கு ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்துக்கு நீர்கால்களாக இருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். விடாய்த்த பூமிக்கு பெருங்கும் கண்மலையின் நிழலாயிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குருடரின் கண்களை திறக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லார் மேலும் தயவுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
எல்லா ஜீவன்களுக்கும் ஏற்ற வேளையில் ஆகாரம் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விதைக்கிறவனுக்கு விதையையும் பசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பசியாயிருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களுடைய மன விருப்பத்தின்படி செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கபடற்றவர்களை காக்குகிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாயிருக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது வழிகளில் எல்லாம் நீதியுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது கிரியைகளில் எல்லாம் கிருபையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெண்கல கதவுகளை உடைப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருப்பு தாழ்பால்களை முறிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்தகாரத்தில் உள்ள பொக்கிஷங்களை ஒளிபீடத்தில் உள்ள புதையல்களை கொடுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்ப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பறந்து காக்கிற பட்சி போல எருசலேமின் மேல் ஆதரவாயிருப்பவரே ஸ்தோத்திரம். பர்வதங்கள் எருசலேமை சுற்றி இருக்குமாம் போல இன்றைக்கும் நம்முடைய ஜனத்தை சுற்றி நீர் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எருசலேமை கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் வீட்டை கட்டுகிறவர் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் நகரத்தை காட்டுகிறவர் உமக்கு ஸ்தோத்திரம். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்புகிறவரே ஸ்தோத்திரம். துன்மார்க்கனின் கயிறுகளை கர்த்தர் அறுத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரின் வழியை கவிழ்த்து போடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரை சர்க்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழப்பண்ணுகிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளுக்கு விலகினவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மன்னிக்க தயை பெருத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெருமையுள்ளவனுக்கோ எதிர்த்து நிற்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்மையுள்ளவனுக்கோ கிருபை அளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானிகளுக்கு ஞானத்தை கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அறிவாளிகளுக்கு அறிவை போதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுக்கு அறிவை போதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் திரளான மீட்பு உண்டு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யாகவே ஜனங்களை சிநேகிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளை தண்டிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் மும்முரத்தையும் அலைகளின் இரைச்சல்களையும் அமர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களின் அமளியை அமர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். 1000 தலைமுறைக்கும் கிருபை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகள் மடியில் சரி கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். முற்றுமுடியை இரட்சிக்க வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். வலுவாதபடி எங்களை காக்க வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே எங்களை மாசற்றவர்களாக நிறுத்த வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது சமூகத்தின் ரட்சிப்பேன் உம்மை ஸ்தோத்திரிப்பேன் உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக யாவையும் செய்து முடித்தவரே ஸ்தோத்திரம். மரண பரியந்த மேன்மை நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெளிச்சத்தை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாய விரிவையும் சமுத்திரத்தையும் உப்பையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூக்கள், கனிகள், காய்கள், கிழங்குகள், கீரைகள் இவைகளை கொடுக்கும் மரம், செடி, கொடி, பல், பூண்டுகள், காய் ஸ்தோத்திரம். சூரிய சந்திர நட்சத்திரங்கள் காய் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் வாழும் மிருகங்கள், பறவைகள் மற்றும் மீன்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பறவைகள், வீட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மண்ணினாலே மனிதனை உருவாக்கி ஜீவ சுவாசத்தை கொடுத்து ஏற்று துணையையும் கொடுத்து உமக்கு ஸ்தோத்திரம்.
நீர் திட்டம் பண்ணின காலங்களுக்காக, மழைக்காக, பனிக்காக, வெயிலுக்காக, நீரீற்றுகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆறுகளுக்காக, ஓடைகளுக்காக, ஏரிகளுக்காக, குளங்களுக்காக, நீர்வீழ்ச்சிகளுக்காக, நீரீற்றுகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மலைகளுக்காக, குன்றுகளுக்காக, மேடுகளுக்காக, பள்ளதாக்குகளுக்காக, சமபூமிகளுக்காக, பாலைவனங்களுக்காக, பனிப்பிரதேசங்களுக்காக ஸ்தோத்திரம். காடுகளுக்காக, குகைகளுக்காக, நிலத்தடியும் கனிமரங்களுக்காக, எண்ணெய் நீரூற்றுகளுக்காக, எரிவாயு ஊற்றுகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினீ ஸ்தோத்திரம். பிறவி குருடச் செவிட ஊமையானவர்களை காணவும் கேட்கவும் பேசவும் வைத்தீர் உமக்கு ஸ்தோத்திரம். முடவர், சப்பானிகள், கூனர், உசுமினவோர், படையோர், தீமவாதக்காரனை குணமாக்கினீ ஸ்தோத்திரம். பிசாசின் வல்லமையில் பிடிப்பட்டிருந்தோரை விடுதலையாக்கினீர் உமக்கு ஸ்தோத்திரம். குஷ்டரோகிகளை சுத்தமாக்கினீர் உமக்கு ஸ்தோத்திரம். மரித்த லாசரு எவ்வீருவின் மகள் நயின் ஒரு விதவையின் மகன் யாவரையும் உயிரோடு எழுப்பினீர் உமக்கு ஸ்தோத்திரம். காற்றையும் கடலையும் அமர்த்தினீர் உமக்கு ஸ்தோத்திரம். கடலின் மேல் நடந்தீர் உமக்கு ஸ்தோத்திரம். உமது வார்த்தையின்படி ஆழத்திலே வலை போட்ட போது திரளான மீன்களும், மற்றொரு முறை வலது பக்கத்திலே வலை போட்ட போது 153 பெரிய மீன்களும் பிடிக்க செய்த அற்புதத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வரிக்கான பணம் மீன் வாயில் கிடைக்க செய்தீர் உமக்கு ஸ்தோத்திரம். பெரும்பாடுள்ள ஸ்திரீயையும் பேதுருவின் மாமியையும் 38 வருஷமாய் வியாதியாயிருந்த மனுஷனையும் குணமாக்கினீர் உமக்கு ஸ்தோத்திரம். 5 அப்பம் 2 மீன் கொண்டு 5000 பேருக்கு மேலானோரை போஷிக்கு மீதியானதை 12 கூடைகளில் நிரப்ப செய்தீர் ஸ்தோத்திரம். 7 அப்பமும் சில மீன்களும் கொண்டு 4000 பேருக்கு மேலாக போஷித்தீர் உமக்கு ஸ்தோத்திரம். மல்கூசின் வெட்டப்பட்ட காதை ஓட்ட செய்தீர் உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை கொல்ல நினைத்த மக்களிடமிருந்து அற்புதமாக நீர் மறைந்து போனீர் உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை பிடிக்க வந்த போர் சேவகரின் கூட்டத்தை பின்னிட்டு விழ செய்தீர் உமக்கு ஸ்தோத்திரம். சந்திர ரோகியையும் நீர்க்கோவை வியாதி உள்ளவனையும் குணமாக்கினீர் உமக்கு ஸ்தோத்திரம். அத்திமரம் உமது சாபத்தால் உடனே பட்டு போனது உமக்கு ஸ்தோத்திரம். மனிதனின் பாவ இருதயத்தை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவி அவனை புதிய சிருஷ்டியாக மாற்றும் மகத்தான இந்த அற்புதத்துக்காய் ஸ்தோத்திரம். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோக்கி தப்பி வைப்பார் என்ற வாக்கு தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். உமது சிறகுகளால் உன்னை மூடுவார் என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர் செட்டைகளின் கீழ் அடைக்கலம் புகுவாய், அவர் சத்தியம் உனக்கு பரிசையும் கேடவுமாகும் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும், பகலில் பறக்கம்புக்கும், இருளில் நடமாறும் கொள்ளை நோய்க்கும், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதியின் கூடாரத்தை அணுகாது என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை இடுவார் என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் பாதம் கல்லில் இடராதபடி தூதர்கள் தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்ற வாக்கு தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பை மேலும் நீ நடந்த பால சிங்கத்தை மலு சர்ப்பத்தை மிதித்து போடுவாய் என்ற வாக்கு தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறுத்தர அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன் என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்ற வாக்கு தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நிகழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார் என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய் என்ற வாக்கு தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். உன் சந்ததியின் மேல் என் ஆவியை, உன் சந்தானத்தில் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
உன்னோடு வழக்காடுகிறவர்களோடு நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்ற வாக்கு தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்ற வாக்கு தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவா என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவுப்படுத்தி நீ அறியாத உனக்கு கேட்டாதமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். கேளுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேடுங்கள், அப்போது கண்டடைவீர்கள் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தட்டுங்கள், அப்போது உங்களுக்கு திறக்கப்படும் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினால் எங்கே கூடி வருகிறார்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்த சகல நாட்களில் உங்களோடு கூட இருக்கிறேன் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன் என்ற வாக்கு தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்ற வாக்கு தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரிடத்தில் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை என்றென்றைக்கும் காண மாட்டீர்கள் என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவர்கள் மறந்தால் நான் உன்னை மறப்பதில்லை என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்க, உன் மதில்கள் எப்பொழுது என் முன்னே இருக்கிறது என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். நான் உனக்கு முன்னே போய் கோணலான வரிகளை செவ்வையாக்குவேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன் என்று உமக்கு ஸ்தோத்திரம். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை என்று உமக்கு ஸ்தோத்திரம். நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன்மேல் உன் பேரில் பற்றாது என்ற வாக்குக்காக ஸ்தோத்திரம். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய் என்று வாக்கு தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன் என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்த பண்ண போகிறேன், ஆயத்த பண்ணின பின்பு நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்ற வாக்குக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்ற வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீங்க தந்த எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் எல்லா நன்மைகளுக்கும் உமக்கு கோடான கோடி நன்றி.